Hello friends, this is Pranav from GV Computers. நீங்க ஒரு வெட்டிங் போட்டோகிராஃபரா இருக்கீங்க இல்ல வெட்டிங் வீடியோகிராஃபரா இருக்கீங்க. நீங்க ஒரு PC பில்ட் பண்ணனும்னு சொல்லி ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா எந்த ஸ்பெக்ல பில்ட் பண்ணனும்னு தெரியல, என்ன பிளாட்ஃபார்ம்ல பில்ட் பண்ணனும்னு தெரியலன்னு சொல்லி கன்ஃபியூஸ்டா இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தாங்க. சோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு 1.3 lakhsல ஒரு பிசி பில்ட் பண்ண போறோங்க. இந்த பிசி மட்டும் இல்லாமல் இதோட சேர்த்து எல்லா ஆக்சரிஸும் சேர்த்து நம்ம இந்த ப்ரைஸ் சொல்லியிருக்கோம். ஸோ என்னென்ன ஆக்சரிஸ், என்னென்ன காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் இந்த பிசியோட டோட்டல் அசம்பிளி வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த பில்டு வந்து நம்ம AMD பிளாட்ஃபார்மில் பில்ட் பண்ணியிருக்கோங்க. என்ன ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா AMDயோட Ryzen 7 7700X ப்ராசர் தாங்க. இதில் வந்து 8 கோர்ஸ் அண்ட் 16 த்ரெட்ஸ் இருக்குது அண்ட் 40 MB கேஷ் மெமரி இருக்குங்க. அண்ட் பேஸ் கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 GHz அண்ட் பூஸ்ட் வந்து 5.4 GHzல இருக்குது. ஸோ இந்த ப்ராசர் வந்து ஒரு எடிட்டிங்க்கு வந்து சூப்பராகவே இருக்கும், செம்ம பர்ஃபார்மன்ஸ் தரும். இந்த பில்டுக்கான மதர் போர்டு அப்படின்னு பார்த்தோம்னா MSIயோட B650MA Wi-Fi மதர் போர்டு தாங்க. இது DDR5 மதர் போர்டு. ஏன்னா Ryzen 7ல 7000 சீரிஸ் யூஸ் பண்ணனால எல்லாமே வந்து DDR5 மட்டும்தான். இதில் வந்து நம்மளுக்கு 2 Gen 4 M.2 ஸ்லாட்ஸ் வந்துருது. ஸோ நம்மளுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாகவே இருக்கும். அண்ட் 4 RAM ஸ்லாட்ஸ் வந்துருது அண்ட் குட் ஹீட் சிங்க் இருக்குது அண்ட் VRMஸும் நல்லா இருக்குங்க. இது Wi-Fi மதர் போர்டுனால இதில் Wi-Fi 6 எனேபிள்டாகவும் வந்துருது. ஸோ இது ஒரு பேக்கேஜாக வந்து சூப்பர் மதர் போர்டுங்க. இந்த பில்டுக்கு நம்ம RAM என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா 32 GB ரேம்ங்க. அது டியூவல் ஸ்டிக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 16x2 யூஸ் பண்ணியிருக்கோங்க. இன்னொன்று ஸோ 16 GB into 2 5200 MHz Corsair Vengeance யூஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ டியூவல் ஸ்டிக்காக யூஸ் பண்ணும்போது இதோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் பெட்டராகவே இருக்கும். இந்த பில்டுக்கான ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 1 TB NVMe யூஸ் பண்ணியிருக்கோங்க. என்ன NVMe அப்படின்னு பார்த்தோம்னா XPGயோட S70 பிளேட் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு 6500 to 7000 MB/s வந்து ஸ்பீட்ஸ் இருக்கும். ஸோ 1 TB NVMe மட்டும் யூஸ் பண்ணலங்க. இது ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் அப்படிங்கிறனால அவங்களுக்கு வந்து 2 TB ஆஃப் ஹார்ட் டிஸ்க்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க வந்து அவங்க ஃபுட்டேஜஸ் இல்லை ஃபோட்டோஸ் வந்து ஸ்டோர் பண்ணணும்னா ஹார்ட் டிஸ்க்ல ஸ்டோர் பண்றதுக்காக. ஸோ டோட்டலாக வந்து 3 TB யூஸ் பண்ணியிருக்கோங்க இதில். ஸோ இந்த பிசிக்கான GPU அதாவது கிராஃபிக்ஸ்க்கான என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா MSIயோட RTX 3050 8GB கார்டு தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். அது Ventus 2X OC வெர்ஷன் தாங்க. எதனால் வந்து 3050 தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து நிறைய அனிமேஷன் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அனிமேஷன் நிறைய இல்லாதப்போ நம்மளுக்கு பேசிக் கிராஃபிக்ஸ் இருந்தாலே போதும். ஸோ 1650 யூஸ் பண்ணலாங்க, பட் இட் வில் பி a very old graphics card. So we went for RTX series 3050 card. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்பனன்ட் தாங்க இந்த பில்லே ஒரு ஹைலைட்டான காம்பனன்ட். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கேபினெட். ஸோ நார்மலாக இல்லாமல் இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான கேபினெட்டுங்க. ஆன்டி ஸ்போர்ட்ஸோட கிறிஸ்டல்ல பிளாக் கலர் கேபினெட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃப்ரண்ட்ல வந்து 3 RGB ஃபேன்ஸ் இருக்கும், ரியரில் ஒன்று இருக்கும். இதில் வந்து ஃப்ரண்ட்ல இல்லாமல் சைடில் 3 RGB ஃபேன்ஸும் ரியரில் ஒன்று இருக்குங்க. இதோட ஈக்குவலண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா லியான்லியில் O11 டைனமிக் அப்படின்னு வருங்க. தட் வில் காஸ்ட் அரௌண்ட் ஒரு 15,000 ஒரு 12,000 அந்த மாதிரி காஸ்ட் பண்ணும். இது வந்து ஒரு 6,000 பட்ஜெட்லேயே 5,000 to 6,000 பட்ஜெட்லேயே அந்த மாதிரி மாடலில் வந்திருக்கு. ஸோ இது சூப்பராக இருக்கும். பில்ட் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி கிறிஸ்டல் கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோங்க. அதில் வந்து ட்ரிபிள் ஃபேன் கூலர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ண கூலர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா MSIயோட M360 அப்படிங்கிற கூலர் தாங்க. இது வந்து ட்ரிபிள் ஃபேன் கூலர். ஸோ நம்ம R7 7700X யூஸ் பண்ணனால அதில் வந்து ஸ்டாக் கூலர் வராதுங்க. எய்தர் ஏர் கூலர் ஆர் லிக்விட் கூலர் போகணும். ஸோ நம்ம லாங் ஹவர்ஸ் ஆஃப் எடிட்டிங் பண்ணும்போது ஹீட்டிங் இஷ்யூஸ் அதிகமாக வருங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஹை எண்ட் கூலராக போட்டிருக்கோம், அதாவது ட்ரிபிள் ஃபேன் கூலராக போட்டிருக்கோம். ஸோ இது எல்லா பார்ட்ஸ்க்கும் வந்து இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை தாங்க. இந்த இதுக்கு வந்து பவர் சப்ளை யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீப் கூலோட 750D தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 80+ பிரான்ஸ் சர்டிஃபைட் கேபினெட்டுங்க. பிரான்ஸ் சர்டிஃபைட்னா 82% எஃபிஷியன்சி தரும். ஸோ நம்மளுக்கான ப்ராசர் அண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து SMPS சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபியூச்சரில் அவங்களுக்கு வந்து கிராஃபிக்ஸ் கார்டு எனக்கு 3050 வேண்டாம் இல்லை 3060 வேணும் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த SMPS அதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ என்னென்ன பார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் சொல்லி டோட்டலாக பார்த்தாச்சு. வாங்க இப்போ பில்ட் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிசி இப்போ வந்து நம்ம டோட்டலாக அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. இந்த கேபினட்டோட லுக்ஸ் பார்த்தோம்னா லியான் லீ O11 டைனமிக்கோட லுக் அலைக் மாடல் தான். ஸோ O11 டைனமிக்கோட சுப்பீரியராக இல்லைனா கூட இந்த பட்ஜெட்க்கு வந்து இது ரொம்பவே எலகெண்ட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு 3 ஃபேன் வந்து நம்ம சைட் ஃபேஸிங்கில் இருக்குது, ஒரு ஃபேன் வந்து ரியர் ஃபேஸிங்கில் இருக்குங்க. ஸோ 4 ஃபேன் ப்ரீபில்ட்டாக வந்துடுது. அண்ட் நம்மளோட கூலரில் இருக்கிற 3 ஃபேன்ஸ் வந்து டாப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து நம்ம கூலிங்க்கு ரொம்பவே நல்ல கேபினட்டாக இருக்குங்க. ஸோ இந்த பிசி வந்து நம்மளுக்கு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி அண்ட் எடிட்டிங்காக நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து கேமிங்க்கு யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா AMD ப்ராசர் தான் போட்டிருக்கோம், Ryzen 7 போட்டிருக்கோம் அண்ட் RTX 3050 போட்டிருக்கோம். ஸோ டீசென்ட் FPS வந்து எல்லா கேம்ஸ்லையும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரீம் பிசி உங்களுக்கும் பில்ட் பண்ணணும், உங்கள் ரெக்யர்மெண்ட்ஸ்க்கு ஏற்றபடி பில்ட் பண்ணணும்னா நம்ம GV கம்ப்யூட்டர்ஸோட ஸ்டோரோட லொகேஷன் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுக்கு கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வரலாம். ஆர்எல்ஸ் கான்டாக்ட் நம்பர்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோங்க, அதுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அண்ட் நம்மளோட இன்ஸ்டா பேஜோட ஐடியும் நம்ம கீழே கொடுத்துருக்கோங்க. அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருப்போம், ஆஃபர்ஸ் அண்ட் ரெகுலர் பிசி பில்ஸும் அதில் போஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ யூ வில் பி அப்டேட்டட். ஸோ இந்த மாதிரி பிசி பில் வீடியோஸ், பிசி கம்பேரிசன் வீடியோஸ், ப்ராடக்ட் ரிவ்யூஸ் அண்ட் ப்ராடக்ட் அன்பாக்சிங்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல் GV கம்ப்யூட்டர்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனி டவுட்ஸாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அப்கமிங் வீடியோஸில் அதையும் கிளியர் பண்ணிடலாம். ஸோ தட்ஸ் இட் ஃபார் நவ். பை பை.